வெளியே வர்றதுக்கு முன்னாடியே வெளியே போய் உணவு கொண்டு வந்துடலாம். 2 புறாவும் இரை தேட வெளியே சென்றது. அந்த நேரத்துல 2 முட்டைகளும் விரிசல் விட ஆரம்பிச்சது. புறா வீட்டுக்கு பக்கத்திலேயே கிளிகளும் வாழ்ந்து வந்தன. அம்மா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, உணவு தரீங்களா? சரி குழந்தைகளா, உங்களுக்கு நான் உணவு தயார் பண்ணுறேன். இருங்க குழந்தைகளா, பக்கத்துல புறா குஞ்சுகள் சத்தம் கேக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கிளி பறந்து போய் பார்க்க கிளம்பிட்டு. ஹலோ குழந்தைகளா, எப்படி இருக்கீங்க? உங்க அம்மா அப்பா எங்கே போயிருக்காங்க?